சரிங்க மேம். இப்போ வயசாயிடுச்சு. இப்போ நீங்க சொன்னீங்க, நான் ரிட்டயர் ஆயிட்டேன். நீங்க கன்சல்டேஷன் பண்ணும்போது, நான் ரிட்டயர் ஆயிட்டேன். இனிமே என்ன எனக்கு வேண்டான்னு சொன்னீங்க. அதுவும் நீங்களே சொல்லிட்டீங்க, பயத்தால அப்படி சொன்னீங்கன்ட்டு. ஆமா உங்க ஐயா சொன்னதுனால தான் நீங்க அது பண்ணிக்கிட்டீங்க. ஆமா இப்போ அது இப்போ எல்லாருமே நெறைய பேர் இப்படி நெனைப்பாங்க. நம்ம ரிட்டயர் ஆயிட்டோம். இனிமே நமக்கு எதுக்கு ஆமா பல்லுன்ட்டு. இப்போ வயசாகி போச்சே, என்ன பண்ண போறோம் நம்ம, இனிமேல் தான் கிடக்குது. இப்ப நீங்க பண்ணிக்கிட்டீங்க இல்லையா? இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. அதாவது இந்த 60 வயசு ஆனதுக்கு அப்புறம் நமக்கு பல்லு வேணுமா? வேண்டாமா? கண்டிப்பா வேணும். இப்போ இனிமேல் எல்லாம் தேவையானதெல்லாம் நமக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடலாம் இல்லையா? ஸோ நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அப்போ வேலைக்கு போகிறதுனா அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு போயிடுவேன். சாப்பிடணும் சாப்பிடாம அப்படி எப்படி எப்படியும் ஓடும். அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் போவேன். ஆனால் இப்போ நம்ம ரிட்டையர்ட் ஆகியிருக்கோம். நம்ம இஷ்டத்துக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு பொறுமையாக நிதானமாக சாப்பிடுவோம். என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கோம் நாங்கள். கடவுள் புண்ணியத்தில் நல்லாயிருக்கோம். சந்தோஷமா.